फ्रेंड्स இந்த வீடியோல நாம என்ன பார்க்க போறோனா நம்மளுடைய பான் கார்டையும் ஆதார் கார்டையும் எப்படி ஆன்லைன்ல லிங்க் பண்றது சோ இத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம் வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படினா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வாங்க வீடியோக்குள்ள போகலாம் சோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தனா இந்த வெப்சைட்டுக்குனான லிங்க நான் கீழ டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன் நீங்க அத கிளிக் பண்ணி ஓபன் பண்ணிக்கோங்க ஓபன் பண்ணீங்க அப்படினா உங்களுக்கு இந்த மாதிரி பேஜ் ஓபன் ஆகும் சோ இதுல வந்து பார்த்தினா லிங்க் ஆதார் அப்படினு சொல்லி ஒரு ஆப்ஷன் கொடுத்திருப்பாங்க அந்த ஆப்ஷன் வந்து நீங்க கிளிக் பண்ணிக்கோங்க क्लिक पड़ी अब उम्मीद पेज ओपन आगे सो वह पाती पैन नंबर आधार नंबर केटा सो पैन अभी पाक्स पैन नंबर वो फा कैपिटल लेटर एंटर पड़को सो आधार नंबर अभी आप्शन उमे आधार नंबर वो फा एंटर पड़को एंटर पड़े की पाती वालीडेटी आप्शन कोईट सैड अंत वालीडेट अभी आप्शन वो क्लिक पड़ूंग क्लिक पड़ी अब उम्मीद पेज ओपन आगे सो वह पाती पेमेंट डीटेल्स नॉट फाउंड अब अभी की पातना कंटिन्यू टू पे थ्रो इपे टैक्स अब ऑप्शन कोई ब्लू कलर अंत ऑप्शन वो क्लिक पड़ूंग क्लिक पड़ी अब उम्मीद पेज ओपन आगे सो वह पाती अगेन उंगे पैन नंबर वो एंटर पड़वा सो बॉक्स उंगे पैन नंबर एंटर पड़ो एंटर पड़े अद्क पातना कंफर्म पैन अभी ऑप्शन उंगे पैन नंबर वो एंटर पड़ो एंटर पड़े अदी वह पाती मोबाइल नंबर केटा सो मोबाइल नंबर वो एंटर पड़ो एंटर पड़े कंटिन्यूली और ऑप्शन कोई अंत कंटिन्यू ऑप्शन वो क्लिक पड़ो क्लिक पड़ी अब उम्मीद पेज लोडिंग आगे पाती अंत मोबाइल नंबर के ओटिपि वो अंत ओटिपिय वह पाती बॉक्स वो एंटर पड़ो एंटर पड़े कंटिन्यू अभी ऑप्शन वो क्लिक पड़ो पातना यू हव सक्सस्फुली वेरीफाइडन वो पाती कंटिन्यू अभी ऑप्शन क्लिक पड़ो क्लिक पड़ी अब उम्मीद पेज ओपन आगे सो वह पाती फर्स्ट और ऑप्शन कोई इनकम टैक्स पाती प्रोसीडी और ऑप्शन अंत प्रोसीडिंग ऑप्शन वो क्लिक पड़ो अब उम्मीद पेज ओपन आगे सो वह पाती असेसमेंट इयर अब अंत ऑप्शन क्लिक पड़ी 2023 to 2024 अभी ऑप्शन वो सेलेक्ट पड़ो सेलेक्ट पड़े अद टाइप ऑफ पेमेंट अब ऑप्शन को ऑप्शन क्लिक पड़े अदर रिसीप्ट 500 अभी फर्स्ट ऑप्शन वो सेलेक्ट पड़ो सेलेक्ट पड़े कंटिन्यू अभी ऑप्शन वो क्लिक पड़ो पाती पेज ओपन आगे सो अब की स्क्रॉल डाउन पड़ी अब 1000 रुपीस पेनल्टी अमाउंट वो पाती कंटिन्यू अभी ऑप्शन वो क्लिक पड़ो पाती पेज ओपन आगे वह पाती पाती पेमेंट पड़ा ऑप्शन वो कुछ पाती नेट बैंकिंग डेबिट कार्ड पे एट बैंक काउंटर आरटीजीएस एनईएफटी पेमेंट गेटवे और अंजु ऑप्शन कोई नेट बैंकिंग अब नेट बैंकिंग ऑप्शन मूल्यों पे पड़ा डेबिट कार्ड अब डेबिट कार्ड ऑप्शन कोई अब बैंक डेबिट कार्ड यूस पड़ी पे पड़ी सो नेट बैंकिंग अब बैंक अंत नेट बैंकिंग यूस पड़ी पे पड़ा सो नेट बैंकिंग ऑप्शन क्लिक पड़े बैंक वो सेलेक्ट पड़ो सेलेक्ट पड़े कंटिन्यू अभी ऑप्शन वो क्लिक पड़ेंगे क्लिक पड़ी अब अतमारी पेज ओपन आगे सो पाती अब स्क्रॉल डाउन पड़ी अगेन पे नो अब ऑप्शन ऑप्शन क्लिक पड़ेंगे क्लिक पड़ी अब इतनी कंडीशन वो की स्क्रॉल डाउन पड़े ई एग्री अभी बॉक्स टिक पड़ो टिक पड़े सबमिट टू बैंक अभी ऑप्शन क्लिक पड़ो क्लिक पड़ी अब उम्मीद पेमेंट पड़ेद नेट बैंकिंग ओपन आोड़े नेट बैंकिंग यूसर नेम पासवे को लागिन पड़ो वो बैंक वह पाती नेट बैंकिंग ऑप्शन वो कोटक बैंक वह पाती पेमेंट पड़नों बैंक वह पाती वे मारे ऑप्शन ओपन आगे सो पाती डेबिट अकाउंट अभी ऑप्शन क्लिक पड़ी नम्बर अकाउंट वो सेलेक्ट पड़ा सेलेक्ट पड़े प्रोसीड अभी ऑप्शन वो क्लिक पड़ो क्लिक पड़ी अब उम्मीद पेज ओपन आगे सो वह पाती मेक पेमेंट अभी ऑप्शन वो क्लिक पड़ो क्लिक पड़ी अब उम्मीद पेज ओपन आगे सो वह पाती ट्रांसक्शन स्टेटस कंप्लीटेड वह पाती नम्बर पेमेंट पड़िया पेमेंट पड़ा रिसीप्ट वो डाउनलोड पड़ी सो वह पाती सेव चलान रिसीप्ट अभी ऑप्शन कोई ऑप्शन क्लिक पड़ी अब उम्मीद चलान पीडीएफ डाउनलोड आगे सो अद पाती क्लिक टू कंप्लीट ट्रांसैक्शन और ऑप्शन कोई ऑप्शन क्लिक पड़ी अब पेज लोड आई ओपन सो पाती चलान पेमेंट सक्सेसफुल नम्बर पेमेंट वो पड़िया पाती डाउनलोड अभी ऑप्शन क्लिक पड़ी नम्बर पेमेंट पड़ा रिसीप्ट वो डाउनलोड पड़ी डाउनलोड कोई चलान पाती पीडीएफ डाउनलोड आगे सो इतने सेव पी वो सो नम्बर पेमेंट पड़ा पाती हवर टू हवर्स कल्ची मतबड़ी वह पाती इनकम टैक्स वेबसाइट ओपन पड़ो ओपन पड़े इतना पाती लिंक आधार अंत ऑप्शन क्लिक
கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி பேஜ் ஓப்பன் ஆகும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேன் நம்பரும் ஆதார் நம்பரும் என்டர் பண்ண சொல்லுவாங்க. ஸோ இதில் உங்களுடைய பேன் நம்பரும் ஆதார் நம்பரும் நீங்கள் என்டர் பண்ணிக்கோங்க. என்டர் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து கீழே வந்து பார்த்தீங்கன்னா வேலிடேட் சொல்லி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அந்த ஆப்ஷன் வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி காட்டும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா யுவர் பேமெண்ட் டீடெயில்ஸ் ஆர் வெரிஃபைடுன்னு வந்துடும். ஸோ நம்ம பே பண்ண 1000 ரூபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிசீவ் ஆயிடுச்சு. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா பேமெண்ட் டீடெயில்ஸ் வெரிஃபைடுன்னு வந்துருச்சு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கண்டினியூ அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி பேஜ் ஓப்பன் ஆகும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நேம் அஸ் பர் ஆதார் கொடுத்துருப்பாங்க. ஸோ உங்களுடைய ஆதார் கார்டில் நேம் எப்படி இருக்கும் அதே மாதிரி நீங்கள் டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிவிட்டு மொபைல் நம்பர் கேட்டிருப்பாங்க. ஸோ உங்களுடைய மொபைல் நம்பரை வந்து நீங்கள் டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஹையா ஒன்லி இயர் ஆஃப் பர்த் இன் ஆதார் கார்டு கொடுத்துருப்பாங்க. ஸோ உங்களுடைய ஆதார் கார்டில் வருஷம் மட்டும்தான் இருக்குது, டேட்டும் மந்த்தும் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் அந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் வந்து டிக் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுடைய ஆதார் கார்டில் ஃபுல் டேட் ஆஃப் பர்த் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் செகண்ட் ஆப்ஷன் ஐ அக்ரி டு வேலிடேட் மை ஆதார் டீட்டெயில்ஸ் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனில் மட்டும் நீங்கள் டிக் பண்ணிக்கோங்க. ஸோ டிக் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து கீழே வந்து பார்த்தீங்கன்னா லிங்க் ஆதார் சொல்லி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அந்த ஆப்ஷன் வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுடைய மொபைல் நம்பருக்கு ஓடிபி வரும். ஸோ அந்த ஓடிபியை வந்து நீங்கள் என்டர் பண்ணிக்கோங்க. என்டர் பண்ணிவிட்டு வேலிடேட் அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி பேஜ் ஓப்பன் ஆகும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா யுவர் ரிக்வஸ்ட் ஃபார் ஆதார் பேன் லிங்கிங் ஆஸ் பின் சென்ட் டு யூஐடிஐ ஃபார் வேலிடேஷன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பேன் கார்டும் ஆதார் கார்டும் லிங்க் பண்ணதுக்கான ப்ராசஸ் வந்து பார்த்தீங்கன்னா யூஐடிஐ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேலிடேஷனுக்கு அனுப்பியிருப்பாங்க. ஆதார் கார்டுலேயும் பேன் கார்டுலேயும் டீட்டெயில்ஸ் எல்லாமே கரெக்டாக இருக்குது, எதுவும் மிஸ்மேட்ச் ஆகாமல் இருந்தது அப்படின்னா அவங்க எல்லாத்தையுமே வெரிஃபை பண்ணி அப்ரூவல் பண்ணிவிடுவாங்க. ஸோ அதை எப்படி செக் பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த ப்ராசஸ் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் ஒரு 1 or 2 hours கழிச்சு நீங்கள் மறுபடியும் இந்த இன்கம் டேக்ஸ் வெப்சைட் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு அகைன் வந்து பார்த்தீங்கன்னா லிங்க் ஆதார் ஸ்டேட்டஸ் அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுடைய பேன் நம்பரும் ஆதார் நம்பரும் கேட்பாங்க. ஸோ உங்களுடைய பேன் நம்பரும் ஆதார் நம்பரும் நீங்கள் என்டர் பண்ணிக்கோங்க. என்டர் பண்ணிவிட்டு வேலிடேட் அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி பேஜ் ஓப்பன் ஆகும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேன் நம்பரும் உங்களுடைய ஆதார் நம்பரும் ஆல்ரெடி லிங்க்டுன்னு சொல்லி காமிச்சிருவாங்க. ஸோ உங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே கரெக்டாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு இந்த மாதிரி லிங்க் ஆகிடுச்சின்னு சொல்லி காட்டும். ஸோ உங்களுடைய டீட்டெயில்ஸ் எதனால் தப்பாக இருந்தது மிஸ்மேட்சாக இருந்தது அப்படின்னா உங்களுடைய ஆதாரும் பேனும் வந்து லிங்க் ஆகாது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நாட் லிங்க்டு அப்படின்னு வரும். உங்களுடைய டீட்டெயில்ஸ் வந்து மிஸ்மேட்சாக இருக்குன்னு சொல்லி காட்டுவாங்க. ஸோ அப்படி வந்தது அப்படின்னா நீங்கள் வந்து ஆதார்லேயோ இல்லை பேன்லேயோ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கரெக்ஷன் பண்ணணும். ஸோ உங்களுக்கு எதில் தப்பாக இருக்கோ அதில் வந்து கரெக்ஷன் பண்ணிவிட்டு ஸோ ரெண்டுத்தையும் கரெக்டானதுக்கு அப்புறம் வந்து நீங்கள் திரும்பவும் லிங்க் ஆதார் அப்படிங்கிற ஆப்ஷனில் போயிட்டு நீங்கள் அகைன் வந்து பார்த்தீங்கன்னா ஆதாரும் பேனும் லிங்க் பண்ணலாம். ஸோ நீங்கள் திரும்பவும் 1000 ரூபா பே பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ நீங்கள் ஆல்ரெடி பேமெண்ட் பண்ணியிருப்பீங்க. ஸோ அந்த பேமெண்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திரும்பவும் ஆதார் பேன் லிங்க் வந்து சர்வீஸ் ரிக்வஸ்ட் வந்து கொடுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.